ஹல்க் மார்வலில் இருக்கிற ஒரு சில சூப்பர் ஹீரோஸ்க்கு மட்டும்தான் அந்த இன்ஃபினிட் ஸ்ட்ரென்த் அப்படின்றது இருக்கும். அதில் முக்கியமான ஒருத்தர் தான் நம்ம ஹல்க். இது வரைக்கும் எம்சியூவில் நம்ம ஹல்க் ரொம்ப முக்கியம் இல்லை ரொம்ப கேவலமாக தான் காமிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். நமக்கு தெரிஞ்ச இது வரைக்கும் மார்வல் மூவிஸில் காட்டப்படாத ஹல்கோட ஒரு யூனிக்கான பவரை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். தண்டர் கிளாப் அப்படின்றது ஹல்கோட ரொம்ப யூனிக்கான பவர்னு சொல்லலாம். த இன்க்ரெடிபிள் ஹல்க் மூவியில் ஃபைனல் ஃபைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைம் மட்டும் காமிச்சிருப்பாங்க. எம்சியூவில் இது வரைக்கும் வந்து எந்த மூவிலுமே ஹல்கோட தண்டர் கிளாப்பை பற்றி காமிக்கவே இல்லை. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். இந்த பிளானட் ஹல்க் அனிமேட்டட் சீரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சக்காரோட கிங் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஆர்மர்லேருந்து பவர்ஃபுல்லான ஒரு ஃபயர் பீம் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி ஹல்கை வந்து அட்டாக் பண்ணுவார். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஹல்க் வந்து பவர்ஃபுல்லான ஒரு தண்டர் கிளாப்பை வந்து அந்த இடத்துல பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா அவரோட ஆர்மரே கிட்டத்தட்ட டேமேஜ் ஆகிடும். சுற்றி இருக்கிற இடம் மொத்தமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக டேமேஜ் ஆகிடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும் அந்த தண்டர் கிளாப். அந்த தண்டர் கிளாப்பை வச்சு அவரால் யாரை வேணும்னாலும் ஹர்ட் பண்ண முடியும். எனக்கு என்ன வருதுன்னா இது வரைக்கும் வந்து எந்த மூவிஸ்லையும் ஹல்க் பவர்ஃபுல்லாக காமிக்கல. இனிமேல் காட்டுவாங்கன்ற நம்பிக்கையும் எனக்கு சுத்தமாக கிடையாது. பவர்ஃபுல்லாக காமிக்க வேண்டிய ஹல்கை பப்பியாக மாற்றிட்டாங்க. என்ன ஒரு கொரோனா கையில் ஒரு பால் டப்பா கொடுத்துருந்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும். ஒரு ஹல்க் ஃபேனா மார்வல் மூவிஸ் பார்க்குறப்ப ரொம்ப டென்ஷன் ஆகுது. இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஹல்க் ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா நான் சொல்கிறது நியாயமா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.